எப்பாடி ஒரு வழியா வந்துருச்சு அந்த யூடியூப் போனா, இனிமே ஜாலி தான். இதே மாதிரி தான் பார்த்தீங்கன்னா எங்கள் அம்மா வந்து மாதம் ஃபுல்லாக சும்மா இருந்துட்டு கரெக்டாக யூடியூப் பண்ண வந்தவொடனே எனக்கு நீங்கள் ஃப்ரிட்ஜ் வாங்கி ஆகணும்னு சொல்லிட்டு நிறுத்திட்டு போயிட்டாங்க. நாங்கள் எங்கே போயிருந்தோம்னு கேட்டிங்கன்னா லெஜண்ட் சரவணா ஸ்டோர்ஸுக்கு தான் ஃப்ரிட்ஜ் வாங்கலான்னு போயிருந்தோம். ஃப்ரிட்ஜுங்களோட விலையெல்லாம் பார்க்கும்போது எப்போ அப்படியே ஃப்ரிட்ஜ் வாங்குறதுக்கே நான் கடன் வாங்கணுன்ற மாதிரி இருக்குது. 50,000, 55,000, 60,000 கிட்டத்தட்ட 1.5 லட்சம் வரைக்கும் ஃப்ரிட்ஜ் போய்கிட்டே இருக்குது. ஸோ நாங்கள் ஒரு பிராண்ட்லையும் எவ்வளோ காஸ்ட் என்ன ரேட்டிங் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க ஸ்டார்ட் பண்ணோம். எங்ககிட்ட பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி வந்து சாம்சங் ஃப்ரிட்ஜ் இருக்குது. சரி இந்த தடவை புதுசாக வாங்கலாம்னு சொல்லிட்டு தான் ஹேர் ஃப்ரிட்ஜ் வாங்குறேன். நான் சாம்சங்கில் என்ன பிரச்சனைன்னு கேட்டிங்கன்னா பர்ஃபார்மன்ஸ்லாம் பக்காவாக இருக்கும், ஆனால் கலர் எல்லாமே கிரே கலரில் தான் வரும். சரி பக்கத்தில் இன்னொரு கிரே கலர்ல ஃப்ரிட்ஜ் இருக்கு, என்னன்னு பார்க்கலான்னு போய் பார்த்தா 4 டோர் வச்சிருக்காங்க எல்ஜியில். ஸோ அதோட விலை வந்து ஒரு 1 லட்சம் ரூபாய்க்கு மேலே தான் வந்தது. ஆனால் இது ஒரு ஃப்ரிட்ஜ் நான் வாங்கினேன்னு வச்சுக்கோங்களேன், என் மொத்த அபார்ட்மெண்ட் பிளாக்கு இந்த ஒரு ஃப்ரிட்ஜ் யூஸ் பண்ணலாம், அந்த அளவுக்கு பெருசாக இருந்தது. சரி இதெல்லாம் எதுக்குப்பா நம்ம வந்த வேலையை பார்க்கலாம்னு சொல்லிட்டு நாங்கள் ஃப்ரிட்ஜை புக் பண்ண போயிட்டோம். ஸோ மக்களே இவரை பார்த்தீங்கன்னா வந்து ஃப்ரிட்ஜ் பார்த்து முடிச்சிட்டோம். இதுதான் அந்த ஃப்ரிட்ஜ். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா பில்லே போட போயிட்டோம். அதுக்கப்புறம் எங்கள் அம்மாவுக்கு ஒரு யோசனை, இந்த ஃப்ரிட்ஜில் ஃபுல்லாக கிளாஸ் ஃபினிஷாக இருக்குது, இது உடஞ்சிடுமோன்னு சொல்லிட்டு எங்கள் அம்மா பயந்து என்ன பண்ணான்னு கேட்டிங்கன்னா மறுபடியும் சாம்சங் ஃப்ரிட்ஜுக்கே போயிட்டாங்க. அது வந்து கிளாஸ் ஃபினிஷ் கிடையாது, நான் அடிச்சா நல்லா தாங்கும். ஸோ வேறு வழி இல்லாமல் நாங்கள் மறுபடியும் அதே ஃப்ரிட்ஜில் கொஞ்சம் அப்கிரேடட் வெர்ஷன் வாங்கிட்டோம். ஸோ இது வந்து 5-in-1 கன்வெர்ட்டபிள்னு சொல்கிறாங்க. நீங்கள் மேலே வந்து ஆஃப் பண்ணிக்கலாம், இல்லை கீழே கூட ஆஃப் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட ஃபீச்சர்ஸ்லாம் இருக்குது. ஸோ காஸ்ட் வந்து ஒரு 37K கிட்ட வந்தது. 37,000 ஒரு ஃப்ரிட்ஜுக்கு இவ்வளோ செலவு பண்ணுமான்றது. பட் ஓகே ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட் சொல்லிட்டு வாங்கிட்டோம். பயங்கரமான கூட்டம் இருந்தது. ஸோ ஆர்டரை போட்டு அங்கேருந்து ஒரு வழியாக கிளம்பி நம்ம வந்து டின்னருக்கு ஒரு புதுசான ஸ்பாட்டுக்கு தான் போயிருந்தோம். டின்னருக்கு நம்ம எங்கே போயிருந்தோம்னு கேட்டிங்கன்னா முகப்பேரில் இருக்கிற பாலாஜி பவன் ஒரு இடத்துக்கு போயிட்டு ஃபேமிலி தோசை வாங்கிட்டோம். நல்லா சின்ன வயசில் இவ்வளோ பெரிய தோசை சாப்பிட்ருங்க. அதுக்கடுத்து அந்த க்ரௌன் தோசை எல்லாம் சாப்பிட்ருக்கேன். ஸோ இந்த தோசை ரொம்ப நாள் சாப்பிடும் போது ஒரு நாஸ்டாலஜிக் ஃபீலிங்காக இருந்தது. சைட் டிஷ் உங்களுக்கு என்ன வரும்னு கேட்டிங்கன்னா 2 விதமான சட்னி, சாம்பார், குருமா, வடகரி, அதுக்கடுத்து மிளகா பொடி வேறு தராங்கன்னா பார்த்துக்கோங்களேன். ஸோ நீங்கள் நல்லா வந்து சூப்பராக ஷேர் பண்ணி சாப்பிட்லாம். டேஸ்ட் எல்லாமே சூப்பராக இருந்தது. ஆனால் நீங்கள் ஒரு ஆளாக அந்த தோசையை முடிச்சிட்டிங்கன்னா நீங்கள் வேறு லெவல் ஈஸா. ஸோ ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா நாங்கள் டின்னரை முடிச்சுட்டு வீட்டுக்கு போயிட்டோம். ஃப்ரிட்ஜ் வாங்கினது எனக்கு ஹாப்பியோ இல்லை, எங்கள் அம்மாவும் அப்பாவும் வேற லெவல் சந்தோஷமாக இருந்தாங்க. எனக்கும் ஒரு விதத்தில் கொஞ்சம் சந்தோஷமாக இருந்தது. நம்ம சம்பாதிச்சு ஒன்று வாங்கி கொடுத்தோம்னு சொல்லிட்டு இந்த வீடியோ பிடிச்சி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி நீங்கள் இந்த மாதிரி மான்ஸ்டர் தோசை, பேப்பர் தோசைலாம் சாப்பிட்ருக்கீங்களா இல்லையான்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அதே மாதிரி இதுதான் பெப்பா சாட்டு கைஸ், பார்த்துட்டு போய் என்ஜாய் பண்ணி சாப்பிட்டு வாங்க.